പക്ഷേ 3 കഴിക്കാം. ஒரு நாளைக்கு கூட போட்டு அளவு இல்லாமல் போட்டுக்கிட்டு மணி எத்தனாவது இந்த போடுற டைமு ஊறுற டைமு கொஞ்சம் செட் ஆகிக்கணும். நல்லா ஊறுச்சுன்னா கரெக்டாக இவங்க அளவு போடுது அப்படி நல்லா ஊறினாலும் இப்படி அரை மணி நேரம் ஊறணும். அரை மணி நேரம் ஊறினா போதும். புரியுதா? ഹെഡ്ലൈറ്റ് വെച്ചിരിക്കുന്നു കണ്ണ് കാണാൻ പറ്റല്ലേ മഴ സമയമാണ്. ഇത് വയസ്സായി പോയി ഇനി നോക്കി ജോലി ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞാൽ കേൾക്കുന്നില്ല. ജോലി ചെയ്യണ്ടെന്ന് പറഞ്ഞാൽ പറയലെന്ന് പറ. ജോലി ചെയ്യും.